हेलो फ्रेंड्स वेलकम टू माय चैनल लास्ट वीडियो नम्ब एक्सेस थ्री कोड पत्ती पातों इंदा वीडियो नम्ब एक्सेस थ्री कोड अडिशन पाकला फर्स्ट एक्साम्पल नमक थ्री प्लस टू अब रे नंबर इं आड पड़े कुत्तर सो इन प्सिजर अभी एक्साम्पल सॉल्व पड़ पा नम्बर पाकल फर्स्ट पड़नों अब कुर नंबर ईक्वलटान बीसीडी को नम्बर एल्कल्ला नमु टूवो वैल्यू नम्बर बीसीडी रेप्रसेंट पड़ोब नमुक जीरो जीरो वन जीरो कल्यू एप्ली अब तक एट फोर टू वन ना इंतरें इत वो मैंडेटरी कैक्स्ट थ्री अभी वैल्यूव नम्बर बैनरी कोड रेप्रसेंट पड़ोब एप्ली कीना जीरो जीरो वन वन अब क नम्बर पड़नों अब एक्सएस थ्री कोड आड पड़नों नम्बर पड़नों को वैल्यूव फर्स्ट नम्बर एक्सएस थ्री पड़नों इंक वैल्यूव नम्बर प्लस थ्री पड़दा वैल्यू कम आड पड़पो इू कू नम्बर प्लस थ्री पटोना फैव कईव एक्सएस थ्रीयो को नम्बर इंपर सो फैवो कोड पाती अब जीरो वन जीरो वन नेक्स्ट अदारी त्री कूड़े नम्बर प्लस थ्री पटोना किक्सन किक्सो कोड पाती जीरो वन वन जीरो इत रेट नम्बर आड पड़नों आड पड़ी एना रिजल्ट कल प्लस जीरो वन जीरो प्लस वन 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 प्लस वन जीरो कैरी वन अंड आड पड़ोना नमुक वन क इोड प्राल मुड़ल ऐन नम्बर फर्स्ट सेक पड़नों सो इत वन जीरो वन वनो वैल्यू एटी अब एट प्लस टू टेन टेन प्लस वन लवन अब नमुक कहती अब नम्बर वेरीफाई पड़ी पाकल फर्स्ट सो टू प्लस थ्रीय नम्बर आड पड़ो अब एक्सस् नमुक फैव क्री प्लस थ्री आड पड़ोब इं नमुक सिक्सन कोटल एव्वल अब लवन आना नम्लो आक्चुअल आउटपुट एपड़ी अब टू प्लस थ्री फाइव इत फाइव नम्बर एक्सएस थ्री कन्वर्ट पड़ोना कटन इतना वो नम्बर आक्चुअल आंसर आना नमक कवन को नम्बर पड़नों अब थ्री माइनस पड़ोना नमुक करेक्टान वैल्यू को कीरो वन वन नम्बर थ्री इप्रेक्ट पड़नों थ्रीयो कोड पाती अब जीरो जीरो वन वन इत रे नम्बर सप्राक्ट पड़ो अब जीरो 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 वन कोड़े वैल्यू एट इमुक आंसर इं कमी नम्बर वेरीफाई पड़ी चेक पड़नों इंटे डेरेक्टा नम्बर फर्स्ट एक्सएस थ्री पड़दा अवटपुट को नम्बर करेक्टान आंसर अब एड़कूड़ा ऐन पाती अब इं नम्बर टू प्लस थ्री फाइव थ्री प्लस थ्री सिक्सन सो इन अडीशन इतवन पाती अब इं रेम एक्सएस थ्री पर्फॉम आर्थम त्री नम्बर इं मैन पड़ो और एक्सएस थ्रीय कुे वेरीफिकेशन पाती अब नम्बर इंतजार टू प्लस थ्री फाइव आड पड़े और टाइम एक्सएस थ्री पड़ो अमुक करेक्टान आंसर क இவ்வளவுதான் எக்ஸஸ் த்ரீ அடிஷன் இதே ப்ராப்ளமை நான் இன்னொரு டைம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் கொடுத்துருக்க நம்பரை ஃபர்ஸ்ட் நம்பர் பிசிடி கோடில் ரெப்ரசென்ட் பண்ணிக்கணும் பண்ணிவிட்டு அந்த வேல்யூ கூட நம்ம ப்ளஸ் த்ரீ ஆட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ஈக்குவலண்டான எக்ஸஸ் த்ரீ கோட்ஸ் நம்ம கிடச்சிரும் இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணி பார்க்கணும் இது வந்து ரெண்டு டைம் நம்ம எக்ஸஸ் த்ரீ பெர்ஃபார்ம் பண்ணதுக்கான ரிசல்ட் அதனால் நம்ம ஒரு டைம் அதை மைனஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் மைனஸ் த்ரீயால் நம்ம இங்கே சப்ராக்ட் பண்ணியிருக்கோம் सो इतर आंसर नम्बर करेक्ट आंसर इे कॉन्सेप्ट नम्बर इन एक्सापल कुछ कॉम्प्लेक्सा पाकल इमुक तटी फाइव प्लस ट्वेंटी फाइव रे नंबर को आस यूशल अद प्सिजर बट इं चेजा अभी मट ना पाकल इी फाइव तनि तनिया नम्बर रेप्रसेंट पड़ो अब बैनरी कोड कीरो वन त्री की केंडमी फाइव के जीरो वन जीरो वन क இப்போ நம்ம 25 ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு 2-ஐ ஃபர்ஸ்ட் பிசிடியில் ரெப்ரசன்ட் பண்ணலாம் அப்போ நமக்கு 0 0 1 0 அண்ட் 5-க்கு 0 1 0 1-னு கிடைக்கும் இது வந்து ஆக்சுவல் பிசிடி கோட் இது கூட நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எக்ஸஸ் த்ரீ அதாவது ப்ளஸ் த்ரீயை ஆட் பண்ணதுக்கு அப்புறமா தான் வந்து நம்மளால் அடிஷன் பெர்ஃபார்ம் பண்ண முடியும் ஸோ இங்கே கிடைச்சிருக்க வேல்யூ த்ரீ த்ரீ கூட ப்ளஸ் த்ரீ நம்ம போட்டோம் அப்படின்னா இப்போ நமக்கு சிக்ஸ்ன்னு மாறும் சிக்ஸோட கோட் என்ன அப்படின்னா जीरो वन वन जीरो नेक्स्ट फाइव इत फाइव कूड़े नम्बर प्लस थ्री आड पड़ोना
எயிட்டுன்னு அடுத்தது கிடைக்கும். அந்த எயிட்டுக்கான கோட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1000. நெக்ஸ்ட் இப்போ 2 இருக்குது. இப்போ 2-ஐ வந்து நம்ம ப்ளஸ் 3 பண்ணோம் அப்படின்னா 5-னு கிடைக்கும். 5-க்குரிய கோட் வந்து 0101. அண்ட் இந்த 5 கூட அடிஷ்னலாக நம்ம 3 ஆட் பண்ணோம்னா அகெயின் 8 கிடைக்கும். 8-ஓட கோட் 1000. இப்போ இதை தான் நம்ம ஆட் பண்ணணும். ஸோ ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும்னு பாருங்கள். 0001+1 0. இங்கே வந்து நமக்கு ஒரு கேரி கிடச்சிருக்கு. அகெயின் 1+1 ஆட் பண்ணோம் அப்படின்னா 0, இங்கே ஒரு கேரி 0, இங்கே ஒரு கேரி. ஸோ 1 1 அண்ட் 1. இப்போ இதனுடைய வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நமக்கு 0 கிடச்சிருக்கு. அண்ட் இந்த வேல்யூ வந்து 8421 அப்ளை பண்ணிங்கன்னா என்ன ஆகும், 8+4 12 இருக்குது. ஸோ நமக்கு இங்கே 12 கிடச்சிருக்கு. இப்போ இதனத்தையும் நம்ம ஆட் பண்ணி பார்த்து என்ன நமக்கு அவுட்புட் வருதுன்னு பார்க்கலாம். 35+25 இருக்குது. இதை ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 5+5 0 அண்ட் இங்கே நமக்கு 16 கிடச்சிருச்சு. இப்போ இதுக்கு தனித்தனியாக நம்ம x3 ஆட் பண்ணோம்னா 0+3 3 6+3 9 கிடைக்கும். இதுதான் வந்து நம்மளோட எக்ஸாக்ட் ஆன்சர். நமக்கு இங்கே என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா 12 அண்ட் 0 கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஆன்சரையும் இதையும் மேட்ச் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த 12-ஐ வந்து நம்ம 3-ஆல் சப்ராக்ட் பண்ணணும் அண்ட் அந்த 0-வை வந்து 3-ஆல் ஆட் பண்ணணும். ஸோ இது எதை பேஸ் பண்ணி இருக்க போகுது அப்படின்னா நம்மளோட கேரியோட கண்டிஷனை பேஸ் பண்ணி தான் இருக்குது. இந்த ஹாஃபில் பார்த்தீங்கன்னா நமக்கு கேரி 1 கிடச்சிருக்கு. ஸோ கேரி 1 கிடைக்கும் போதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா 3-ஆல் ஆட் பண்ண போகிறோம். அண்ட் அதே மாதிரி இந்த இடத்துல நமக்கு கேரி 0 கிடச்சிருக்கு. ஸோ அப்போல்லாம் நம்ம 3-ஆல் சப்ராக்ட் பண்ணணும்னு அர்த்தம். இப்போ பெர்ஃபார்ம் பண்ணி பார்க்கலாம். இங்கே நமக்கு கேரி 1 இருக்குது. ஸோ 3-ஆல் நம்ம ஆட் பண்ணணும். 3-ஓட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா 0011. இதை நம்ம ஆட் பண்ணணும். அண்ட் அதே மாதிரி இந்த போர்ஷனில் நமக்கு கேரி 0 கிடச்சிருக்கு. ஸோ 3-ஆல் இங்கே நம்ம சப்ராக்ட் பண்ண போகிறோம். ஸோ 0011 அண்ட் மைனஸ். இப்போ நம்ம பெர்ஃபார்ம் பண்ணி பார்த்தோம்னா இங்கே 1100 கிடச்சிருச்சு. இந்த ஹாஃபில் நம்ம சப்ராக்ட் பண்ணோம்னா என்ன கிடைக்கும், இங்கே நமக்கு வேல்யூ இல்லை. ஸோ பாரோ அகெயின் இங்கேயும் இல்லை அப்படிங்கிறதுனால 2 அண்ட் அகெயின் 1 இருக்கும். இங்கே நமக்கு 0 கிடச்சிரும். ஸோ இங்கே வந்து நமக்கு 1001 அப்படின்னு கிடைக்கும். இப்போ இந்த ஆன்சர் பார்த்திங்கன்னா இதனுடைய ரிசல்டன்ட் வேல்யூ 3 அண்ட் இதனுடைய ரிசல்டன்ட் வேல்யூ 9. ஸோ நம்மளோட ஆன்சர் வந்து இங்கே வெரிஃபை பண்ணி பார்த்தோம்னாலும் அதே ஆன்சர் தான் இங்கே கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் கொடுத்துருக்க வேல்யூஸை வந்து நம்ம x3 கோடை யூஸ் பண்ணி ஆட் பண்ணணும். நம்ம நிறைய நேரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 2 x3 பெர்ஃபார்ம் பண்ணும்போது கிடைக்கிற ரிசல்ட்டை தான் வந்து அவுட்புட்டுன்னு நினச்சிப்போம். ஸோ அதை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கரெக்டான ஆன்சர் கிடைக்கும். இவ்வளோதான் அடிஷன் ஆஃப் x3 கோட். இன்றைக்கி பார்த்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃப்ரெண்ட்ஸ்.